வணக்கம், நான் ஜெயசித்ரா. வெல்கம் டு ஜே ஹோம் சேனல். இன்றைக்கி அருமையான ஒரு இறால் தொக்கு, இறால் பெரட்டல்னு சொல்லலாம். அதை எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதல்ல நான் 1 கிலோ இறால் வாங்கி நல்லா எலுமிச்சம்பழம், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துருக்கிறேன். 4 தடவை கழுவினேன். கழுவிட்டு அதில் இருந்த சின்ன முள் போன்ற ஒரு பகுதியையும் எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு எடுத்து தண்ணி வடிகட்டி வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கிறேன். 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு, எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து, கடுகு வெடித்த உடனே 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் எண்ணெயில் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் வேணாலும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தில் வணங்கிறதுக்காக கொஞ்சம் மஞ்சத்தூளையும் உப்பையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கின உடனே 4 தக்காளியை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு வெங்காயத்தை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். கூடவே 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இறால் தொக்கு சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிடலாம். சாப்பாட்டில் ஒயிட் ரைஸில் பிசைஞ்சியும் சாப்பிடலாம். பிரமாதமான டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்ல ஒரு அருமையான சீ ஃபுட்டுன்னே சொல்லலாம். மீனை விட நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதை சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி இதை சாப்பிடவே தோணும். இறால் ரொம்ப நேரம் வேகக்கூடாது. மொத்தமாகவே ஒரு 10 நிமிஷம், 8-10 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடணும். எடுத்து இறக்கிடணும். ரொம்ப நேரம் வந்துச்சுன்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவே இருக்காது அவ்வளோவா. வெங்காய தக்காளி மசாலோட இறாலையும் சேர்த்து நல்லா பிரட்டி விட்டாச்சு. இது நல்லா வேகணும். மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை திறந்து பார்த்து கிளறி விட்டுகிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பாருங்கள், இறாலேருந்து நல்லா தண்ணி வெளியே வந்திருக்கு. நம்ம ஊற்றின தண்ணியை விட அதிகமாகவே இருக்குது. இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வர்ற வரைக்குமே வேகட்டும். பாருங்கள், நல்லா சுண்டி வந்துருச்சு. இறால் பிரட்டல் ரெடி ஆகிடுச்சு. சூப்பரான இறால் பிரட்டல் சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கும் பிரமாதமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஜே ஹோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.